கரு கரு கருப்பாயி நீ வெளுத்தது ஏன் கருப்பாயி அடடா கீழே ஊத்திட்டியடா அந்த செடி தொட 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 மாட்டேன் தொட்டா நானும் விட மாட்டேன் குட் கேர்ள் கரு கரு கருப்பாயி கீழே ஏன் ஊத்துன கருப்பாயி அதுக்கு போதுமா ஓகே தொட மாட்டேன் தொட்டா நானும் விட மாட்டேன் டேப்பை நிறுத்தணும் தானே எதுமா எங்க சரி போதும் தேங்க்யூ கருப்பாயி வெளுத்தது ஏன் கருப்பாயி தொட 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 மாட்டேன் தொட்டா அதுக்குள்ள நானும் விட மாட்டேன் ஆமாம் குட் கேர்ள் அப்படிலாம் பண்ணக்கூடாது